இப்போ நீங்கள் பார்க்குறது லாரியோட ஃப்ரண்ட் ஷேப். இது மோசமான நிலையில் அடிபட்டு பாடி பில்டருக்கு வந்திருக்கு ஒர்க் ஷாப். இதோட ரைட் சைடு ஷோசெட்டு புதுசு போட வேண்டியது வருது. சென்டர் ஷீல்டு மேல் ஷீல்டு புதுசு போடணும். ஃப்ரண்ட் பம்பர் லெஃப்ட் சைடு ஷோசெட் ரெண்டையும் ஆல்ட்ரு பண்ணி தட்டி போடணும். அப்படியே போட வேணும். ஃப்ரண்ட் சேனலு மீட்ரு போர்டு கேபினுக்குள்ளே இருக்கிற மீட்ரு போர்டெலாம் ரொம்ப அடிபட்டு மேலே ஏறிடுச்சு. இதெல்லாம் பிரித்து வேலை செய்யணும். இந்த வீடியோவில் முழுக்க இதை எப்படி வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக காட்டுறோம். எப்படி வேலை செய்கிறோன்னு பாருங்கள், முழுசாக பாருங்கள். முயற்சி வெல்லும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வண்டியோட வேலை முடிஞ்சுது. பழசை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசு போட வேண்டியதை புதுசு போட்டாச்சு. மறுபடியும் பழைய ஷேப்புக்கே கொண்டாந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.